நம்ம ஸ்னீஸ் பண்ணும்போது ஒழுங்கா ஸ்னீஸ் பண்ணலனா என்ன நடக்கும்னு தெரியுமா? நம்ம ரொம்ப ஹார்டா ஸ்னீஸ் பண்ணோம்னா நம்மளோட ரிப் கேஜ் ஃப்ராக்சர் ஆகிற அளவுக்கு சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி நம்ம கண்ட்ரோல் பண்ணி ஸ்னீஸ் பண்ணோம்னா நம்மளோட ஹெட்லையும் நெக்லையும் இருக்கிற பிளட் வெசல்ஸ் பர்ஸ்ட் ஆகி இல்லைனா பிரேக்கிங் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அது மூலியமா நம்ம இறந்து போகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஸோ ஸ்னீஸ் பண்ணும்போது கேர்ஃபுல்லா ஸ்னீஸ் பண்ணுங்க.